ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கோமு ஸ்லைஃப்ஸ்டைல் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். என்னடா பேக்கெல்லாம் எடுத்து வைக்கிறோமேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஊரில் வந்து திருவிழா. அதுக்காக தான் நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். கார் டாக்ஸி தாங்க புக் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து தாம்பரம் போகிறோம். ரயில்வே ஸ்டேஷன் ட்ரெயினுக்கு பொதிகை எக்ஸ்பிரஸ்க்கு தாங்க போகிறோம். 9:15 ட்ரெயின், அதுக்குள்ளே போனோம். இப்போ பார்த்தீங்கன்னா 7:30 ஆயிடுச்சு நாங்கள் கிளம்பும்போது. இப்போ போய்கிட்டே இருக்கோம் காரில். கொஞ்சம் ஒரு 2-3 இடத்துல டிராஃபிக்கில் கொஞ்சம் மாட்டிக்கிட்டோம். பசங்க பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கிறாங்க. ஏன்னா ஊருக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு சந்தோஷம்னா தாங்கவே முடியலை. ரொம்ப ஜாலியாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவசரமாக தான் கிளம்புனோம். ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. கரெக்டாக நாங்கள் வந்து இறங்கும்போது டைம் பார்த்திங்கன்னா 8:30. கரெக்டாக 1 hour ஆகிருக்குது ட்ராவல். 9:15 ட்ரெயின், 8:30 ஆயிடுச்சுது. நாலுமே 3/4 மணி நேரம் இருந்துச்சுது. ஆனால் உள்ளே போகணும்ல அங்கே. ஆனால் உள்ளே போகும்போது கண்டிப்பாக மாஸ்க்கு வந்து கம்பல்சரி. கரெக்டாக 9:15 ட்ரெயின் வந்துருச்சுது. நாங்கள் வந்து தென்காசி தான் போகிறோம், பொதிகை எக்ஸ்பிரஸ். ட்ரெயின் ஸ்டாப் ஆனதும் ஏறிக்கலாம். கோச் நம்பர் என்னென்னா S4. நாங்கள் S4 தான் நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உள்ளே ஏறியாச்சு. ட்ரெயினில் பார்த்திங்கன்னா பசங்க எப்போவுமே ஜன்னல் ஓரம் தான் உட்கார ஆசைப்படுவாங்க. ஏன்னா பார்த்து அவங்க ரசிச்சுக்கிட்டே வருவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செம ஜாலியாக இருந்தாங்க. என் பையனுக்குன்னா சந்தோஷம்னா தாங்கவே முடியலை. நைட்டுக்கு வந்து பரோட்டா தான் வாங்கியிருந்தோம் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட ஆரம்பித்தாச்சு. சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா 10 o'clock ஆயிடுச்சுது. சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா தூங்கிட்டோம். காலையில் தான் ஆனால் எழுந்தோம். நாங்கள் எழுந்திருக்கும் போது 6:15 கரெக்டாக சூரியனும் உதிச்சு வந்துருச்சு. அதை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுது. அதுவும் நம்ம ஊர் பக்கத்தில் வந்தாச்சு அப்படிங்கும்போது சந்தோஷம் தாங்கவே முடியலை. என்ன தான் நம்ம எங்கே தான் வேலை பார்த்தாலும் நம்ம சொந்த ஊருக்கு வரும்போது இருக்கிற சந்தோஷம் வந்து ஒரு தனி சந்தோஷம் தான். உண்மையிலே சொல்கிறேன். ரொம்ப ஜாலியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் வந்து ரொம்ப நாள் கழித்து தான் ஊருக்கு வரோம். இந்த மலையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேன்னு இருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அதனால் சரி நம்ம வீடியோ கவர் பண்ணலாம் அப்படின்னு தான் வீடியோ எடுத்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே.
நாற்றுலாம் நட்டுருக்குறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. எவ்வளோ ஒரு இயற்கையாக இருக்குது பாருங்கள். அந்த மலையடி உரம் பாருங்கள், செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு இந்த இடத்தெல்லாம். ஃபுல்லாக தென்னை மரத்தோப்பு தான். பக்கத்தில் வந்தாச்சு. இது ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சுது. இப்போ இறங்க தான் போகிறோம். தென்காசியில் நாங்கள் இறங்கும்போது கரெக்டாக மணி 8 மணி. ட்ரெயினை விட்டு இறங்குனதுமே பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா டெஸ்ட் தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே எடுக்கிறாங்க. என் ஹஸ்பண்டுக்கு என் பொண்ணுக்கு எனக்கு எடுத்தாச்சு. ஆனால் என் பையன் தான் பயங்கர அழுக பார்த்து நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டான். அதுக்கப்புறம் அவனை சமாதானப்படுத்தி அவனுக்கும் டெஸ்ட் எடுத்தாச்சு. நீங்கள் வந்து ரிசல்ட் என்ன நினைப்பீங்க? ரிசல்ட் வந்து நெகட்டிவ்னு தான் வந்துருக்குது. நாங்கள் என்ன வெளியில் எங்கேயும் நாங்கள் போகவே மாட்டோம், மோஸ்ட்லி நெகட்டிவ்னு வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். தேங்க்யூ.